2 நியூட்ரான் ஸ்டார் ஒன்றோட ஒன்று கொலைட் ஆகும்போது அதிக சக்தி வெளிப்படும். அப்போ வெளிப்படுற சக்தி என்ன பண்ணால் பிளாக் ஹோலை உருவாக்குற அளவுக்கு மிகப்பெரிய அளவாக இருக்கும். இந்த கொலிஷன் அப்போ நடக்கும்போது கிராவிடேஷனல் வேவ்ஸ் ரிலீஸ் ஆகும். அது ஃபேப்ரிக் ஆஃப் ஸ்பேஸ் அண்ட் டைமே ரிப் பண்ணுற அளவுக்கு மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்போ ஏற்படுற ஒளி லைட்டோட ஸ்பீடில் ட்ராவல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அது எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேடியேஷனை ரிலீஸ் பண்ணும். அது என்னென்னா காமா ரே, எக்ஸ்ரே மற்றும் விசிபிளைட்ஸும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அப்போ அந்த கொலிஷன் அப்போ ஹெவியர் எலமெண்ட்ஸ் ஃபார்ம் ஆகும். அந்த ஹெவியர் எலமெண்ட்ஸ் என்னென்னா கோல்டு அண்ட் பிளாட்டினம். வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால ஆட்டம் ஒன்றோட ஒன்று மோதி அதோட நியூக்ளியஸ் ஃபியூஸ் ஆகி ஹெவியர் எலமெண்ட்ஸ் ஃபார்ம் ஆகும். இன்றைக்கி பார்க்குற நாம் பெரும்பாலும் கோல்டு அண்ட் பிளாட்டினம் எல்லாமே இந்த நியூட்ரான் ஸ்டார் கொலைட் ஆகும்போது உருவானது தான்.